The story of the yawning. Performers Vijay Satyakavya, Vijay Kavilandan. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்க உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்ல போறோம். அந்த ரகசியத்தை யாருக்குமே சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த ரகசியம் ரொம்ப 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 முக்கியமான ரகசியம். நான் பார்த்தேன், அதனால எனக்கும் கொட்டாவி இருந்துச்சு. அதுக்கு என்ன இப்போ? ஆமா, நம்ம கொட்டாவி விட்டோம்னா பக்கத்துல இருக்கவங்க என்ன கொட்டாவி விடுறாங்க? நம்பினிக்கு பக்கத்துல இருக்கவங்க கொட்டாவி விட்டா நம்மளுக்கும் கொட்டாவி வரணும். அது பேர் தான் கொட்டாவி. சரி, அதை விடு. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். யார் யாரெல்லாம் கொட்டாவி விடுவாங்க? நான் சொல்றேன். மனிதர்கள், பூனைகள், நாய்கள், குரங்குகள் எல்லாமே கொட்டாவி விடும். இதுக்கு மேல உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா தயவு செய்து நீங்க எங்க கிட்ட சொல்லுங்க. அக்கா, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன் எல்லாரும் கொட்டாவி விடுறாங்க? நம்பினிக்கு எல்லாருக்கும் மூளை இருக்கு. இருக்கா? எல்லாருக்கும் வாயு இருக்கு. இருக்கா? அதனாலதான் எல்லாரும் கொட்டாவி விடுறாங்க. சரி, இனிமே உனக்கு வேணாம், எனக்கு வேணாம். கொட்டாவி விடுறதுலே யாரு நல்லா கொட்டாவி விடுவாங்க? எப்படி பதில் சொல்றேன்னு பாரு. நிறைய பேர் பார்க்கறாங்களோ, அதிகமா பேர் பார்க்கறாங்களோ, அதிகமா பேர் பார்க்கறாங்களோ, அதிகமா பேர் பார்க்கறவங்களும் கொட்டாவி விடுவாங்க. வேலையே பார்க்காதவங்களும் கொட்டாவி விடுவாங்க. கிளாஸ் இருந்தவங்ககிட்ட நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆராய்ச்சி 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 பண்ணிட்டே இருக்காங்களே, அவங்க எப்பதான் கொட்டாவி விடுவாங்க? கை குடுறா நீக்கு. நீ கேட்ட கேள்வியிலே இதுதான் உருப்படியான கேள்வி. ஆராய்ச்சி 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 ஆராய்ச்சியா பார்க்குற அறிவியல் அறிஞர்கள் தான். அவங்க ஆராய்ச்சி எல்லாத்தையும் முடிச்சுட்டு மக்கள் உதவுற மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொட்டாவியே விடுவாங்க. சோம்பேறியா எப்படியும் கொட்டாவி விடுவாங்க? இருக்கிறதுக்காகவே கொட்டாவியா விட்டு கொட்டாவியா விட்டு கொட்டாவியா விட்டு கொட்டாவியா விட்டு தள்ளுதல் எங்க இருக்கியா? இத்தனை கேள்வி எழுதவே இல்ல, தூங்கவே செய்யும். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்வி பதில் அப்புறம்
பூனை நாய் குரங்கு. பூனை நாய் குரங்கு. பூனை நாய் குரங்கு. பூனை நாய் குரங்கு. அது போல யானை கொட்டாவி விடுமா? நான் யானை கொட்டாவி விட்டு பார்த்தது இல்ல, அதனால தெரியாது. தெரியாதடா தெரியாதடா தெரியாதடா. கேளு. இந்த யானை மதம் வரல, கொட்டாவி விட்டா நல்லா இருக்கும்ல. ஓ, இது நல்ல கேள்வியாதான் இருக்கு. மதம் பிடிச்ச யானைக்கு மதம் பிடிச்ச கேளு கொட்டாவி விட்டா அது சரியாகுங்கிறது அதுக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், யானை கொட்டாவி விட தெரியுமாங்கிறது எனக்கும் தெரியாது. சரி நிக்கு, கடைசியா நான் உனக்கு ஒரு கேள்வி. எதுக்காக எல்லாரும் கொட்டாவி விடுறாங்க? மூளை சூடாகும் போது அது தளிக்கிறதுனா கொட்டாவி வருமா? ஓ அப்படியா? மூளை சூடாவே இல்லை, அந்த சூடை தளிக்கிறதுக்காக தான் கொட்டாவி வருதா? அப்படின்னா கொட்டாவி விடுறது ரொம்ப நல்லதாச்சு. அதனால கொட்டாவி வாழ்வு. கொட்டாவி வாழ்வு.